ஹாய் ஹலோ வெல்கம் டு குக்கிங் ஈஸி சேனல். இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது எறா வறுவல். எறா வறுக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: 1/4 கிலோ எறா, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு, இஞ்சி பூண்டு விழுது, கொத்தமல்லி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி. நம்ம இப்போ அடுப்பை பற்ற வச்சிடலாம். எறாவை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அந்த தலைக்கு மேலே அதோட கழிவுலாம் இருக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கசப்பாக இருக்கும், அதை கண்டிப்பாக க்ளீன் பண்ணிடணும். இப்போ அம்மா கடாயை தேவைக்கேற்ப எண்ணெய் ஊற்றியாச்சு. கடாயில் வெங்காயம் தக்காளியெல்லாம் நறுக்கி வச்சாச்சு பொடியாக. இப்போ எண்ணெய் சூடானதும் வெங்காயத்தை எடுத்து வதக்கிடலாம். ரொம்ப ஈஸியாக செய்கிற எறா வறுவல் 10 மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம். ஓகே, வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. கொஞ்சோண்டு உப்பு போட்டு அதை நல்லா வதக்கணும். சீக்கிரம் வதங்கிறதுக்காக சிறிதளவு உப்பு. எல்லா சேனல்லையும் சொல்கிறாங்க, அதனால் நானும் இதை சொல்லிட்டேன். வெங்காயம் வதங்கிட்டுருக்கட்டும். இப்போது தக்காளி, நறுக்கிய தக்காளி. வெங்காயம் தக்காளி நல்லா பொன்னிறமாகிற மாதிரி வதங்கட்டும். இது எறா கிரேவி கொஞ்சம் அதிகமாக செய்கிற மாதிரி பண்ணுறோம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியாச்சு. இப்போது க்ளீன் பண்ணி வச்ச அந்த எறாவை அதில் போட்டுற வேண்டியதான். போட்டு எறா தொக்கையும் எறாவையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ இஞ்சி பூண்டு, மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சி பூண்டு விழுது, உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், வெங்காயம் தக்காளி. இதை வச்சு ஈஸியாக 10 மினிட்ஸில் செய்கிற எறா வறுவல். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது காரத்துக்கு ஏற்ப அதிகமாக காரம் சாப்பிட்றவங்க கொஞ்சம், ஏன்னா எறா வறுவல் இந்த NV ஐட்டம்னாலே கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் தான் சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இப்போது அம்மா ஒரு 4 ஸ்பூன் போட்டாங்க. இப்போது 4 ஸ்பூன் காரம் சேர்த்து அதுக்கு தேவைக்கேற்ப தண்ணி. எறாவை ரொம்ப நேரம் வேக விட்டுறக்கூடாது, இல்லைன்னா கல் மாதிரி ஆகிடும். ஒரு 7 மினிட்ஸ் போதும். இந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு 10 மினிட்ஸ்க்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோதான், எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. ஹையில் வச்சாச்சு. ஹையில் வச்சுட்டு ஒரு 7 மினிட்ஸில் எறா வறுவல் ரெடி ஆகிடும். இப்போ இதை டேஸ்ட்டு பார்க்குறதுக்கு எங்கள் அண்ணன் ரெடி ஆகிட்டார். போன வீடியோலேயே அவனை வச்சு செஞ்சிட்டோம். இப்போ எறா வறுவலை சாப்பிட்டுட்டு என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். தாமு எங்கே இருக்கான்? இப்போ நான் போய் கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வரேன். ஓகே, எங்கள் அம்மா இந்த எறா தொக்கை எங்களுக்கு சாப்பிட வச்சுட்டு இதில் கொஞ்சோண்டு சாப்பாடு போட்டு அந்த கடாய் சாதம் சொல்லுவாங்க, அதை பிரட்டி எல்லாேருக்கும் ஒரு ஒரு உருண்டை கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுதான் கடாய் சாதம். ஓகே, எறா வறுவல் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சுண்ட ஆரம்பித்தாச்சு. ஓகே, இதுக்கு தேவைக்கேற்ப கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கிட்டாங்க அம்மா. செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே நாங்களே 2 முறை டேஸ்ட் பார்த்துருவோம். ஃபைனல் டேஸ்ட்டு தான் எங்கள் வீட்டில் இருக்க தலைவர் வருவார். ஓகே, ஹையில் வச்சு இதை நல்லா வதக்கிட்டு நல்லா சொண்டுது பாருங்க, பச்சை வாசனை போகிற அளவுக்கு. ரொம்ப நேரம் வேண்டாம். எறா வறுவல்லாம் ஒரு 7 to 8 மினிட்ஸில் ஹையில் வச்சு எடுத்து, ரொம்ப வெந்துட்டால் கல் மாதிரி ஆகிடும். ஓகே, இந்த பதம் போதும்னு நினைக்கிறேன். இப்போது
நறுக்கி வச்ச கொத்தமல்லி எடுத்து இதில் போட்டுருவாங்க அம்மா. போடுமா போடுமா, கலரின்னே இருக்காங்களே. கொத்தமல்லி மட்டும் கட் பண்ண சொன்னாங்க, கடாயை தான் போட்டு கலர்றாங்க. ஓகே, இந்த கட்டி பதத்துக்கு வந்தாச்சு. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்குது பார்க்கும் போதே. சூப்பர். ரசத்துக்கெலாம் எறா வறுவல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு 10 மினிட்ஸில் எறா வறுவல் செஞ்சுட்டு ரசம் வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், அடியில் ஒரு சொட்டு கூட விடுறதில்ல, எல்லாத்தையும் சேர்த்து மசாலாலாம் பரட்டிடுறது. இப்போ கொத்தமல்லியை போட்டு, நறுக்கி வச்ச கொத்தமல்லியை போட்டு, கொத்தமல்லி சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது, நான் போன வீடியோலேயே சொன்னேன். அவ்வளோதான், வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போது செஞ்சு முடித்தாச்சு. டேஸ்ட்டு பார்க்க தலைவரை கூப்பிட வேண்டியதான். இதை ஒரு பவுலில் வச்சாச்சு. எறா வறுவல் ரெடி. இப்போ தலைவர் ரொம்ப பிஸியாக இருக்காருன்னு நினைக்கிறேன். இப்போ நேராக நம்ம தலைவர் உட்காந்துட்டு இருக்க இடத்துக்கு நம்ம எறா வறுவலே எடுத்துகிட்டு போயிடலாம். அம்மா பவுலில் போட்டு ரெடியாக எடுத்துகிட்டு வா, தலைவர் ஸ்பாட்ஸ்க்கே நம்ம போயிடலாம். இந்தாம்மா, இது நான் சாப்பிட்டு பார்த்து சொல்லு. எறா வறுவல். என் தலைவன் சிங்கம் வந்துட்டாடா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார். ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லுண்ணா. என்ன ஒரே சிந்தனையாக இருக்குது, சாப்பிடு சாப்பிடு. ஐயோ, என்ன வாய் அடிச்சு போயிட்டேன், சொல்லு, வாயை திறந்து சொல்லுங்கள் சார். ஃபுல்லாக காலி பண்ணிட்டு தான் பேசுவான் போலையே. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், என்ன சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.